வெல்கம் டு ரேண்டம் பிளாக்கர் தமிழ் யூடியூப் சேனல். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக நான் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி இது கூடவே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா போட் 255 நியோவோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் பண்ணிடலாம். அதை ஃபஸ்ட் இந்த பவுச்சர் என்ன கொடுத்துருவாங்கன்னு பார்ப்போம். வைக்கிறது இருக்கு. கையில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இதுதான் 1 இயர் வாரண்டி கார்டு. இந்த வாரண்டி கார்டு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டுக்கு மட்டும்தான், மேனுவலாக நம்ம பண்ணுற டேமேஜ் கிடையாது. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு நம்ம வந்து மிஸ்டு கால் பண்ணி நம்மளோட ப்ராடக்ட்டோட வாரண்டியை நம்ம வந்து ஆன் பண்ணிக்கணும். வாரண்டியை வந்து நம்ம மிஸ்டு கால் கொடுக்குற டேட்லேருந்து 1 இயர் வரைக்கும் வாரண்டி செல்லும். மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டை வந்து அவங்க சரி பண்ணி தருவாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் அவங்களோட பிராண்ட் அம்பாசிடர்ஸ் யாருன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட பிராண்ட் அம்பாசிடர்ஸ் தேவையில்லை. இது ஒரு போட்டோட ஒரு கஸ்டமர் கேர்டு மாதிரி வருது. அவங்களோட ஓனர் அசூரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் யூசர் மேனுவல். இதில் மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணுறது மற்றபடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன. இந்த அடிஷனல் ஏர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா 2 சின்ன 2 பெருசு கொடுத்துருக்காங்க அடிஷனலாக. அது நம்ம வந்து ப்ளூடூத்தில் உள்ள தொலைஞ்சு போச்சுன்னா இதை நம்ம யூஸ் பண்ணி. அடுத்து லாஸ்ட்டாக சீட் டேபிள் கேபிள் இருக்குது. உள்ளே சீட் டேப் கேபிள் வழக்கம் போல் எல்லாத்துலேயும் கொடுக்குற மாதிரி குவாலிட்டி சுமாராக தான் இருக்குது. இதனால நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறதில்ல. எப்படி நம்ம சார்ஜர் கேபிள் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதாக பார்த்தீங்களா, இதுதான் மல்டி ஃபங்க்ஷன் பட்டனு. இதை நம்ம ப்ளூடூத் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணணும். சிங்கிள் ப்ரெஸ் பண்ணோம்னா கூகுள் அசிஸ்டன்ட் ஆன் ஆகும். மற்றபடி பாட்டை பாஸ் பண்ணுறது, கால் அட்டன் பண்ணுறது எல்லாமே இதுதான். எல்லா மல்டி ஃபங்க்ஷன் உள்ள பட்டன் இதுதான், சென்ட்ரல் பட்டன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. எல்லாத்துலேயுமே இதே மாதிரி ஃபீச்சர்ஸ் தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, இது வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, இது வால்யூம் டிக்ரீஸ் பண்ணுறது, பாட்டு கேட்கும்போது சவுண்டு குறைக்கிறது, கூட்டுறது. அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்இடி லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இது பேரிங்க்கு ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த ப்ளூடூத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி தான். இதோட பில்ட் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்துல உள்ள ரப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த கீழே உள்ள கொஞ்சம் தின்னாக இருந்தாலுமே நம்ம போட் ரockerz 255 Pro ப்ளஸோட பார்த்தீங்கன்னா இதோட டிசைன் நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம கழுத்தில் போட்டுக்கிறதுக்கும் ஓரளவு வியர்டாக இல்லை, நல்லாவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது நான் 2-3 கலரில் இருக்குது. எனக்கு இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இது வாங்கிட்டேன். சரி, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா 180 mAhக்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு 40 நிமிஷம் ஆகும். ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 40 நிமிஷம் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 25 மணி நேரம் ப்ளேபேக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் அவசரமாக நீங்கள் எங்கேயாவது போகும்போது ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள், அதாவது ஏஎஸ்கேபின்னு சொல்லுவாங்க, 10 நிமிஷம், வெறும் 10 நிமிஷம் சார்ஜ் வந்து 0% போயிடுச்சு, 0% போயிடுச்சு, டக்குனு சும்மா ஒரு 10 நிமிஷம் போய் சார்ஜ் போட்டிங்கன்னா 10 ஹவர் ப்ளேபேக் கொடுக்கும். 10 மினிட்ஸ் சார்ஜ் 10 ஹவர்ஸ் ப்ளேபேக். இது வந்து போட் ரockerzலேயே இருந்துச்சு, அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. ஆனால் போட் rockerz 255 Pro ப்ளஸில் 40 ஹவர்ஸ் ப்ளேபேக் கொடுக்கும். ஆனால் இதில் வந்து 25 ஹவர்ஸ் ப்ளேபேக் தான். இந்த ப்ரைஸுக்கு இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். 999 அதோட ப்ரைஸ் 999 ரூபா தான். இந்த ப்ரைஸுக்கு இது வந்து ப்ளேபேக் ஹவர்ஸ் ரொம்பவே ஒருத்தாக தான் இருக்குது. ஒரு சீட் டைப் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. யாருமே இது சொல்ல மாட்டாங்க, அதை நான் சொல்லிடுறேன். என்னென்னா, இப்போ நம்ம வந்து இதில் சீட் டைப் கேபிள் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, வேகமாக சார்ஜ் போகிறதுக்காண்டி ஃபாஸ்ட் சார்ஜர், அதாவது 60 வாட் சார்ஜர், 30 வாட் சார்ஜ் போகல. எல்லா ஃபோன்லையுமே 18 வாட் 30 வாட் சார்ஜர் தான் கொடுக்குறாங்க அடாப்டரு. நம்ம எல்லாருமே அந்த அடாப்டரில் போய் சொருகி விட்டுருவோம். இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 180 mAh தான். நம்ம அதை போய் நீங்கள் 60 வாட் 30 வாட் சொன்னீங்கன்னா இதோட பேட்டரி லைஃப் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அவங்களே கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா 5 வோல்ட் அடாப்டரில் தான் நீங்கள் வந்து இதை சார்ஜ் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் சார்ஜ் பண்ணீங்க இதில் பேட்டரி லைஃப் குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உடனே போகாது, பேட்டரி லைஃப் குறைஞ்சிடும். உடனே அதில் வந்து லைஃப் டைம் குறைஞ்சிக்கிட்டே வரும். முடிஞ்ச வரைக்கும்
5 வோல்ட் சார்ஜரில் மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். 5 வோல்ட் சார்ஜர் எது, 60 வோல்ட் சார்ஜர், 18 வோல்ட் சார்ஜர் எதுன்னு தெரியலனா நீங்கள் அந்த அடாப்டரில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். 5 வோல்ட்டு 2 ஆம்ப்ஸ்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வெயிட்டை பற்றி சொல்லணும்னா அது ரொம்ப கம்மியான வெயிட் தான். இப்போ நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது அவ்வளோ இரிட்டேஷனான ஒரு ஃபீலே கிடையாது. சிலதுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம அழுத்தம் லைட்டாக அந்த டிசைன்லாம் கீறுற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே ரப்பராக இருக்கிறதுனால நம்ம வந்து சூப்பராக கம்ஃபர்ட்டாக இருக்குது. நம்ம போட்டுக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. எந்த ஒரு இரிட்டேஷன் எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்குது. IPX6 தான் கொடுங்க. IPX6 என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கேலிப்ரேஷன் மெத்தடு தான். எந்த அளவுக்கு இது வந்து ஸ்வெட் ப்ரூஃபாக இருக்கும், வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும், எந்த அளவுக்கு இது டஸ்ட் ப்ரூஃபாக இருக்கும், அதோட ஒரு கேலிப்ரேஷன் மெத்தட் தான். இப்போ ஏற்கனவே உள்ள போட் ராக்கர்ஸ் 255 Pro ப்ளஸில் பார்த்தீங்கன்னா IPX7 கொடுத்துருக்காங்க. இதில் X6 தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தாக தான் இருக்கும். ஓரளவு IPX6 ஓகே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூடூத் வெர்ஷன் 5.2 கொடுத்துருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் வரைக்கும் நம்ம 10 மீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம பேர் பண்ணிக்கலாம், கனெக்டிங்கில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2 டிவைஸை வந்து ஒரே நேரத்தில் பேர் பண்ணிக்கலாம், டுவல் பேரிங் பண்ணிக்கலாம். இப்போ நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா டுவல் பேரிங் பண்ணுறது தெரியாது. 2 டிவைஸை எப்படி ஒரே நேரத்தில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. அது எப்படி பார்த்தா ரொம்ப ஈஸி தான். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு டிவைஸில் நீங்கள் வந்து ப்ளூடூத் ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதோட சார்ஜ் பர்சன்டேஜ் காமிக்கும், எல்லாமே காமிக்கும். நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு அதை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு டிவைஸை நீங்கள் செகண்டாக பண்ணக்கூடிய டிவைஸை வந்து நீங்கள் அதில் போய் ப்ளூடூத் ஆன் பண்ணி அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண டிவைஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா 2 டிவைஸையும் கனெக்ட் பண்ணி 2 டிவைஸும் கனெக்ட் ஆகிடும். இப்போ இந்த டிவைஸில் நீங்கள் பாட்டு போட்டுட்டு இந்த டிவைஸில் நீங்கள் பாட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மாற்றி நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா 2மே ஒரே நேரத்தில் ப்ளே பண்ண முடியாது. ஒன்று இதை ஆன் பண்ணலாம், இன்னொன்று இதை ஆன் பண்ணலாம். இப்படி மாற்றி நீங்கள் டுவல் பேரிங் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க ஆடியோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது ப்ளூடூத்தோட மைக்லேருந்து தான் இருக்குது. இதிலே உங்களுக்கு தெரியுது ஒரு நாய்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் கிடைக்குது. நாய்ஸ் கேன்சலேஷன் இதில் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்குது. நம்மளோட மற்ற ப்ளூடூத்தோட பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் கம்மியாக தான் இருக்குது. இவங்களோட ஆடிலே கொடுத்துருந்தாங்க கிளியரான வாய்ஸ் கிளாரிட்டி இதில் வந்து கிளியராக இருக்குன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனாலுமே அந்த மைக்கோட நாய்ஸ் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படின்னு பார்ப்போம். எந்த ஒரு ஹெட்செட்டு ப்ளூடூத்து நம்ம எது வாங்குறோம், நான் பர்சனலாக எது வாங்கினாலுமே முதல்ல நான் வச்சு பார்க்குற ஒரே பாட்டு ஹாரிஸ் ஜெயராஜ் பாட்டை தான் வச்சுப்பேன். ஹாரிஸ் மாம்ஸோட பாட்டு கேட்டோம்னா தான் அது அந்த ஹெட்ஃபோன் ப்ளூடூத்தோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் பாட்டை வச்சு கேட்போம். அதுவும் இந்த என்ன தேடி வந்து அஞ்சல் அந்த பாட்டு கேட்டிங்கன்னா அதோட பீட் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். உங்களுக்கு பீட் எப்படி இருக்குன்னா அதில் உள்ள பாஸு பீட்டு எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். நம்ம அந்த பாட்டை வச்சு கேட்டே ஒரு முடிவு பண்ணுவோம். வேறு உட்கார மாட்டோம், உட்கார்றா உள்ள மாட்டுறாடி மாட்டுறோம். பாட்டை வந்து அந்த ட்ரம்ஸ் பிஜிஎம் வரும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டன் அந்த பிஜிஎம் வந்து அப்படியே இங்கேருந்து கேட்டு இந்த இதுக்கு வருது. அப்படியே ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே சூப்பராக மெல்லமாக அப்படி அழகாக சூப்பராக இருக்குது. இப்போ என் ஃபோனில் டோல்பி ஆட்டோஸ் போட்டுருக்கிறதுனால அப்படி ஏன் கேட்குதான்னு தெரியல. மற்றபடி இதில் கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இது போட்டோட சிக்னேச்சர் சவுண்டு இதில் கண்டிப்பாக இருக்குது. இதில் சவுண்டுக்காண்டியே நீங்கள் வாங்கலாம். இந்த போட் ப்ராடக்ட் நம்ம எதுக்காண்டி வாங்குகிறோம், அதோட பாஸ் சவுண்டுக்காண்டி தான். இதில் பாஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாவே இருக்குது. இந்த பாட்டுக்கிறதுனால எனக்கு செம்மையாக இருக்குது. எனக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. இதில் அடிஷனல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ENX அப்புறம் பீஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேம் விளாடும் போது கரெக்டான சவுண்டை நம்ம கரெக்டாக அப்சர்வ் பண்ணுறதுக்காண்டி கேமிங்காண்டி இது கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ கேட்டிங்கன்னா 999 ரூபா. இந்த ப்ரைஸுக்கு இந்த ப்ளூ ராக்கர்ஸ் வந்து ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்குமே இது கண்டிப்பாக ஒருத்தன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மார்க்கெட்டில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா 1600 இருக்குது. கம்மியான விலையில் ஒரு நல்ல ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் தான் இதை நான் சொல்லுவேன். ஏன்னா கரெக்டான ஓரளவு மீடியமான ஒரு ப்ளேபேக் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ப்ளாப்பர்ஸா இந்த வீடியோ ஒரு ப்ளாப்பர் தான்.